வந்து பார்த்தீங்கன்னா ஓடின்னு இருக்காரு. ஸோ அங்கே வந்து சூடு இருக்காது. ஆக்சுவலி செப்பல் போட்டால் சூடு இல்லை. என்னோடய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. வா அலை அப்படியே விஸ்துன்னு இருக்கு. ஸோ திஸ் இஸ் கால்ட் as a private beach. ஸோ அபி சீதா ராஜானா இங்கே வந்து அலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக வந்து அலை வந்து இருக்கு. அபி மொல்லமா நல்லா வந்துங்கிறாரு அபி. ஓ இந்த செப்பல் போட்டுக்கோ செப்பல் போட்டுக்கோ. வானாமா